காலை சூரியன் உதிக்க பறவைகள் இனிமையாக கீச்சென்று பாடும் நேரம் நம்ம குட்டி மினு இன்னும் படுக்கையில் சின்ன தூக்கத்திலேயே இருந்தாள். அப்போது திடீரென்று ஒரு மின்னும் ஒளி. அந்த ஒளியிலிருந்து ஒரு அழகான நன்னெறி தேவதை தோன்றினாள். மினு, எழுந்திரு குட்டி, நாள் நல்லா இருக்கணும்னா நல்ல நாளை நல்லா தொடங்கணும் என்று தேவதை மெதுவாக சொன்னதுமே மினு கண்களை திறந்து ஆச்சரியமாக எழுந்தாள். எழுந்தவுடனே மினு தன் படுக்கையை நீட்லி மடிக்கத் தொடங்கினாள். தேவதை சிரித்துக்கொண்டு, சூப்பர் மினு, ஒழுங்கு வாழ்க்கையின் முதல் நல்ல பழக்கம்தான் என்று பாராட்டினாள். பிறகு மினு பல்லை துலக்கி முகத்தை சுத்தம் செய்கிறாள். தேவதை மந்திர கம்பியை அசைத்து சிறிய பபுள்களை படைத்து சுத்தமாயிருக்கிறதுலேதான் ஆரோக்கியம் இருக்கும் என்று நினைவூட்டினாள். மினு மகிழ்ச்சியோடு தலையசைத்தாள். காலை உணவாக அம்மா கொடுத்த இட்லியை அமைதியாகவும் அழகாகவும் சாப்பிட்டாள். தேவதை அருகில் மிதைக்கிறாள். உடம்புக்கு நல்ல உணவுதான் சூப்பர் பவர் கொடுக்கும் என்றதும் மினு சிரித்து, அப்படியானா நான் ஹீரோ ஆகிட்டேனே என்று சந்தோஷப்பட்டது. அதற்கு பிறகு மினு வீட்டின் முன்னிருக்கும் தாவரங்களுக்கு தண்ணீர் ஊற்றினாள். தண்ணி விழும் சத்தத்தை கேட்டு தேவதை சொன்னாள், நம்மை காத்துக்கொள்ளும் செடிகளையும் மரங்களையும் நாமும் காத்துக்கொள்ளணும். இது ஒரு நல்ல மனசுடைய பழக்கம். பள்ளிக்கு செல்லும் முன் மினு தன் பள்ளிப்பையை திறந்து புத்தகங்கள், பென்சில், நீர்ப்பாட்டில் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்தாள். தேவதை பெருமையுடன், ஒழுங்கான தயாரிப்பால் எந்த பிரச்சனையும் வராது மினு என்று கூறினாள். வீட்டின் அருகே ஒரு குட்டி குழந்தை செருப்பு கட்ட முடியாமல் விற்பதை பார்த்த மினு உடனே ஓடி உதவினாள். தேவதை மனம் நிறைந்த சிரிப்புடன், உதவும் மனசு உள்ளவன் எப்போதும் உயர்வான் மினு என சொன்னாள். மாலை வீடு திரும்பிய பிறகு மினு தன் பொம்மைகளையும் புத்தகங்களையும் ஒழுங்காக வைக்கிறாள். தினத்தை சுத்தமாக முடிப்பதையும் ஒரு நல்ல பழக்கமாக தேவதை பாராட்டுகிறாள். இரவு நேரத்தில் மினு படுக்க தயாராகும் போது தேவதை மெதுவாக அவள் அருகில் வந்து, இன்றைக்கு நீ பின்பற்றிய நல்ல பழக்கங்கள் நாளைக்கு பெரிய மாற்றம் தரும் மினு என்று கூறி மின்மையான ஒளியாக மறைகிறாள். மினு சிரித்துக்கொண்டு, நான் நாளும் நல்ல பழக்கங்களோட வாழப்போறேன் என்று வாக்கு கொடுத்து கண்களை மூடுகிறாள். எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு நினைவு, ஒழுக்கமுடையவன் உயர்வான், நல்ல பழக்கம் நல்ல வாழ்க்கை.